என் பையனுக்கு இம்யூனிட்டி ப்ராப்ளம் இருந்துச்சு. இந்த ஒரு விஷயத்தை பண்ணி தான் ஒரே மாசத்துல என் பையனோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணேன். ஒரு ஆயுர்வேதிக் ஃபிசிஷியன் சுத்தமான தேனை டெய்லி கன்சியூம் பண்ண சொல்லி அட்வைஸ் பண்ணாங்க. ஸோ மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்க மலைவாழ் மக்களோட ஹெல்ப்போட 2 kg சுத்தமான மலை தேன் கிடைச்சிது. அந்த தேனை டெய்லி 2 ஸ்பூன் கொடுத்துட்டே வந்தேன். சைட்டோகைன்ஸ்னு இருக்கிற ப்ரோட்டீன் தான் நம்ம பாடிக்குள்ள என்ட்ரு ஆகிற கிருமி இன்ஃபெக்ஷன்ஸ்க்கு அகேன்ஸ்டா எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். இந்த சைட்டோகைன்ஸை ரிலீஸ் பண்ண சுத்தமான தேன் ஹெல்ப் பண்றதுனால இம்யூனிட்டி பூஸ்ட் ஆகும். ஸோ ஒரே மாசத்துல என் பையனோட ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகுறது நல்லாவே தெரிஞ்சுது. உங்க குழந்தைங்களோட இம்யூனிட்டி பூஸ்ட் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா ஹாய்னு கமெண்ட் பண்ணுங்க. ப்ராடக்ட் டீடைல்ஸ் DM பண்றேன்.